ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கேஆர்வி சமையல். இன்றைக்கி ஒரு இடியாப்பம் செய்ய போகிறோம். நல்லா பூ போல் உதிரி உதிரியாக இருக்கும் இந்த இடியாப்பம். அதை எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்க்கலாம். கேஆர்வி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு கப்பு நான் பச்சரிசி மாவு கடையில் வாங்கின மாவு தான் எடுத்திருக்கேன், இடியாப்ப மாவு. அதை போட்டுட்டு கால் ஸ்பூன் உப்பு எடுத்துக்கிடுவோம், சால்ட்டு. இப்போ தண்ணி நல்லா இதுக்கு கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு ஊற்றும் போது தான் நல்லா பூ போல் உதிரி உதிரியாக சாஃப்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி கரண்டி வச்சு நல்லா ஃபஸ்ட்டு கலந்து விட்டுக்கிடுவோம். ரொம்ப சூடாக இருக்கும், அதனால் நல்லா கரண்டி வச்சு நல்லா ஓரளவு கலந்துட்டு அதுக்கப்புறமா கை பொறுக்கிற சூடு வரும்போது அப்படியே கையை வச்சு நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ கை வச்சு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா அப்படியே பிசையணும். கொஞ்சம் பிசைஞ்சு அந்த இடியாப்ப மாவு பதம் அப்போ தான் வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு செஞ்சோம்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இடியாப்பம் உதிரி உதிரியாக நல்லா இருக்கும். ரொம்ப நேரம் ஆனாலும் அப்படியே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி மாவு நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ எடுத்து இப்படி பார்த்தோம்னா இந்த மாதிரி இருக்கணும் பதம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு அடுத்து நம்ம இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கிடுவோம். இப்போ இடியாப்ப உலக்கில் அந்த மாவை போட்டுட்டு அப்படியே இடியாப்ப தட்டில் துணியை போட்டு நம்ம இட்லி தட்டில் அப்படியே பிழிஞ்சிக்கிடுவோம். ஒவ்வொரு இடியாப்பமாக பிழிஞ்சு எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி விழுகணும். பிழியும் போது இந்த மாதிரி விழுந்தாதான் ஈஸியாக நல்லா விழுகும். அப்படியே இந்த மாதிரி விழுந்தாதான் கரெக்டான பதம். மாவு பிசைஞ்சது நம்ம இப்போ நல்லா விழுகுது. இது நல்லா பூ போல் உதிரி உதிரியாக இருக்கும் இந்த இடியாப்பம். டக்குன்னு செஞ்சிடலாம் ஒரு 10 நிமிஷத்துலையே, ரொம்ப நேரம் ஆகாது. இப்போ எல்லாமே நல்லா பிழிஞ்சாச்சு தட்டில். அடுப்பில் இட்லி பானை தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பிழிஞ்சு வச்ச தட்டை நம்ம எடுத்து வச்சுருவோம். எடுத்து வச்சுட்டு ஒரு 8 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே வேக வச்சு எடுத்துடணும். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும், இல்லாட்டி காடாயிரும். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். ஒரு 8 நிமிஷத்துலையே வெந்துருச்சு. இப்போ எடுத்து ஒரு தட்டில் அப்படியே தட்டிக்கிடுவோம். தட்டிட்டு அப்படியே துணியை எடுத்துட்டோம்னா அப்படியே விழுந்துடும். இப்போ துணியில் அப்படியே இந்த ஒட்டாமல் வந்துருச்சு பாருங்கள். அப்படியே எடுத்துட்டு இப்போ இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இது டக்குன்னு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம் ஒரு 10 நிமிஷத்தில். இதுக்கு நான் இன்றைக்கி தேங்காய் பூ துருவி வச்சுருக்கேன், சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு காம்பினேஷன் நல்லா இருக்கும். இது தேங்காய் பாலும் எடுத்துக்கிடலாம். இப்போ இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பிச்சு பார்த்தோம்னா இந்த மாதிரி நல்லா அப்படியே உதிரி உதிரியாக வரும். ரொம்ப நேரம் ஆனாலும் அப்படியே நல்லா மென்மையாக சாஃப்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.